ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பத்மம் டிசைன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேர்ந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது கோயிலுக்குள்ளே பத்மம் டிசைன். மொத்தம் 8 பலகா. இது வேங்க பலகா. கம்ப்ளீட்டாக அடித்து முடிச்சிட்டேன். பாருங்கள், கீத்துரிலாம் போட்டாச்சு. இது கடைசி மிஷினில் பலகாயை கொடுத்து கடைஞ்சி வாங்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம பத்மம் பிரித்து அடிக்கணும். 4 பக்கம் கார்னருக்கு கொடிக்கருக்கு போட்டிருக்கேன். நடுவில் 8 இதழாக பிரித்து பத்மம் அடிச்சிருக்கேன். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ அவ்வளோதான். பாய்.